ஃப்ரெண்ட்ஸ், சரவணா ஃப்ரம் வீடியோஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலமாக இருக்குது. மழை காலத்தில் வந்து நம்ம வண்டி வந்து நம்ம தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து வண்டி வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்குங்க. அதாவது வண்டி ஃப்ரேமு இன்ஜினு அதெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு இன்ஜின் கார்டு ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? அந்த இன்ஜின் கார்டை ரெடி பண்ணுறது எப்படி, அதே போல் எந்தெந்த வண்டியில் இதுமாரி ஃபால்ட்டு டேமேஜ் ஆகும், எப்படி ஃபிட் பண்ணுறது, அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியாக காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது ஸ்ப்ளெண்ட்ரு, பேஷன் இதுமாரி வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் பழுப்பு இந்த டேமேஜ் ஆகும். அதே போல் இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமும் டேமேஜ் ஆகும். அதே போல் CT100 பிளாட்டினாவும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் டேமேஜ் ஆகும். ஓகேங்களா? இந்த இடம். அதே போல் FC பார்த்தீங்கன்னா எஃப்சிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் சேஸ் கண்டமாகிட்டு இருக்கும், அதாவது டேமேஜ் ஆகிட்டு இருக்கும் ஃபுல்லாக. அதே போல் யூனிகான் பார்த்தீங்கன்னா இந்த கிளாம்பு டேமேஜ் ஆகும், இந்த பழுப்பும் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்குமே சேர்த்து இப்போ ஒரு இன்ஜின் கார்டு ரெடி பண்ண போகிறோம். நம்ம இன்ஜின் கார்டு வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இரும்பு ஷீட்டில் வாங்கி போடுவாங்க. அதாவது டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ்களில் வந்து இரும்பு ஷீட்டில் இருக்கும், அது வாங்கி போடுவாங்க. ஆனால் இரும்பு ஷீட் போடக்கூடாது. இரும்பு ஷீட் போட்டிங்கன்னா இன்ஜின் அதிகமாக ஹீட் ஆகிறதுனால இரும்பு ஷீட் போடக்கூடாது. நம்ம வந்து அலுமினியம் ஷீட்டில் ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே நிறைய பேருக்கு போட்டிருக்கோம், பட் இது வீடியோக்காக இப்போ ரெடி பண்ணி போட போகிறோம். ரெடி பண்ண போகிறோம் பாருங்க. இன்ஜின் பெல்ட்லேருந்து கரெக்டாக ஒரு அடி லென்த்து 8 இன்ச்சு அகலம். ஓகேங்களா? அதாவது ஃப்ரேம் வந்து கவர் பண்ணுற அளவுக்கு. ஃப்ரேமை கவர் பண்ணாதான் மட்டும்தான் சேஸ் அடி வாங்காமல் இருக்கும். அதே போல் இன்ஜினும் ப்ரொடெக்டாக இருக்கும். ஒரு அடி லென்த்து, ஒரு அடி பார்த்தீங்கன்னா ஓகேங்களா? தகுடை வந்து கட் பண்ணி அப்படியே கூட போடலாம். அப்படியே போட்டோம்னா நம்ம வண்டி துடைப்போம், இல்லை வண்டியை கழுவுறத வந்து கையை வந்து அறுத்துரும். கையை அறுக்காமல் இருக்கிறது தான் இந்த தகுடை வந்து நம்ம பீடிங் மாரி மடித்து ரெடி பண்ண போகிறோம். அலுமினியம் ஷீட்டை பொறுத்த பொழுதுனா எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நீங்கள் வந்து சில ஹார்ட்வேர்ஸில் மட்டும் மீதி இருக்கிற தகுடு இல்லை டேமேஜ் ஃபுல் ஷீட்டாக வாங்கினா தான் கிடைக்கும். இதில் வந்து இதோட அளவு வந்து 8 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போதைக்கு ஒரு தகுடு மட்டும் படித்து ஒரு எப்படி ஃபிட் பண்ணி காமிங்க. அதாவது ஃபிட் பண்ணால் எப்படி இருக்கும், இப்போ சிலர் மேட்டு போடுவாங்க, சிலர் மேட்டும் போடலாம். மேட்டு போட்டாலும் தனியாக இருக்கும், கிளாம் ரெடி பண்ணி போடணும். ஒரு இன்ஜின் கார்டு இருக்குது, இன்ஜினோட கவரான சேஸோட கவரான போது இப்போ 4 பீஸ் ரெடி பண்ணி கட் பண்ணிப்போம். 4 பீஸில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் ரெடி பண்ணி உங்களுக்கு இன்ஜின் கார்டுனா எப்படி ஃபிட்டிங் ஆகும் வச்சு மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா வந்து இது எல்லாமே என் ஒர்க் ஷாப்பில் வாங்கிங்க கஸ்டமர்ஸ் கேட்டு போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே அவங்க வண்டிக்கு ஃபிட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த கார்னர்லாம் வந்து டோர் டைப்பில் கட் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மாரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு லுக்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஓகேங்களா? இது இன்ஜின் கார்டு போட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரேம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக டேமேஜ் ஆகாது. பைக்கோட ஃப்ரேமு இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, எஃப்சி, ஸ்ப்ளெண்ட்ரு, யூனிகான், CT100, அதே போல் பல்சர் எல்லா வண்டியிலையுமே பார்த்தீங்கன்னா நான் அந்த இடம் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா வீடியோவில், அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகும். டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கார் ரெடி பண்ண போகிறோம்.
கண்டிப்பாக தேவைப்படும் உங்கள் வண்டிக்கு இன்ஜின் கார்டு போடுங்க. ஃப்ரேம் வந்து இன்ஜினையும் சேஃப்டியாக பார்த்துங்க. இந்த இன்ஜின் கார்டு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி ஃபிட்டிங் சார்ஜோடு சேர்த்து மொத்தமே 300 ரூபா தான் வரும். ஆனால் நம்ம ஃப்ரேம் வேலைன்னு வச்சதுன்னா ஃப்ரேம் ஒர்க்குக்கு ரேட் அதிகமாகும். அதனால் நீங்கள் இதை பண்ணுறது நல்லதுன்ற. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பீடிங்காக போட்டோம்னா நம்ம கையெல்லாம் அறுக்காது. வண்டி துடைக்க சொல்லுவோம், கை கழுவு சொல்லுவோம். கையை அறுக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பீடிங் ரெடி பண்ணுறோம். இல்லைன்னா அப்படியே போடுற மாதிரி தான் போடலாம். இந்த ஒர்க் ஷாப்பில் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் விற்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா பீடிங் மாரி வராது, மொத்தமாக தகுடு மாரியே வரும். அது லைட்டாக துரு அடித்தோடனே ட்ரெஸ்ட் ஆனவுடனே கையை கூட கிழிக்கும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். ஓகே, தகுடு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஷீட்டு, கை வந்து சைடில் கீறாது. அதுக்காக தான் இந்த பீடிங். நார்மலாக போடுறது அப்படியே கூட போடலாம். பீடிங்காக அடித்து போட்டோம்னா நம்மளுக்கு கை கழுவு சொல்ல, வண்டி கழுவு சொல்ல, அப்படி கேட்டால் துடைக்க சொல்ல கை டேமேஜ் ஆகாது பார்க்கலாம். இப்போ ஸ்பெண்டரு ஃபேஷனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு எப்படி மாற்றலாம் வச்சு பாருங்க. இந்த பம்பர்லேருந்து இப்படி கவர் ஆகிடும். இந்த பம்பர்லேருந்து இப்படி கவர் ஆச்சுன்னா இன்ஜின் பெட் இந்த பாருங்கள் டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். அந்த வண்டியில் இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இது அதாவது வீல் அடிக்கிற சரி இந்த கார்ட்லேயே பிடிச்சிக்கும். ஓகேங்களா? அதே போல் பிளாட்டினாவுக்கும் இதே போல் கவர் ஆகிடும். இந்த சேஸ் வந்து டேமேஜ் ஆகிற அளவுக்கு சேஸ் வந்து டேமேஜ் ஆகாது. இதே ஃபிட்டிங், இந்த போர்டுலேருந்து ஒரு ஃபிட்டிங்க்கு ஒரு ஃபிட்டிங் வரும். இதுக்கும் டேமேஜ் ஆகாமல் இப்படி பண்ணிடலாம். அடுத்து எஃப்சிக்கு பார்த்தீங்கன்னா இப்படி வராது, கொஞ்சம் லைட்டாக இந்த ஷேப், அதாவது அதோட ஃப்ரேம் கேத்தா போல். ஓகேங்களா? அது இப்படி வரும். இன்ஜினோட ஒட்டா போல இருக்கும். சேர் அடித்தா இந்த இடம்லாம் இந்த பாருங்க, இந்த வண்டியை கூட இந்த இடம்லாம் போயிட்டுருக்கு உள்ள. இதெல்லாம் டேமேஜ் ரெடி பண்ணோன்னா எப்படினாலும் ஒரு 1500 ரூபா 2000 ரூபா கேட்போம். நானே கேட்பேன். அதுக்கு 300 ரூபா கொடுத்து இன்ஜின் கார்டு ரெடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.